என்னம்மா நீ தலைகளை படிச்சிட்டு இருக்க? ஓகேவா சார்? எனக்கு ஓகே, ஆனா உனக்கு? உங்களுக்கு ஓகேனா எங்களுக்கு ஓகே சார். இல்லடி ஆண்டி இது என்ன புது டீ? நியூ அட்மிஷன் சார். டேய் கேள்வி கேட்டறாங்க. க்ளோஸ் யுவர் மவுத். ராஸ்க். ஓ பேர் என்ன? அறிவழகி சார். இதுக்கு முன்னாடி அறிவழகி சார். இதுக்கு முன்னாடி எங்க படிச்ச? நிர்மலா ஹையர் செகண்டரி ஸ்கூல் சார். சார் அப்படியே ஊரை கேளுங்க சார். தலைவெட்டிபுரம் சார். என்னம்மா சொன்ன? தலைவெட்டிபுரம். அப்பா நல்லா இருக்காங்களாம்மா? சார் அப்படியே தெருவையும் கேளுங்க சார். ஏன் அப்படியே அட்ரஸையும் வாங்கி கொடுத்துறனே? என்ன மிஸ்யூஸ் பண்ண பாக்குற? I'm not a mediator. I'm a teacher. Understand? எஸ் சார். ஐயோ! அப்பா stand. Hey, I am your teacher. You are my student. நான் தான் கேள்வி கேட்கணும். கேளுங்க சார். Where is your pen? Seize my pen. Seize my pen, sir.